தூயவராம் ஆண்டவரே, நீரே தூய்மை அனைத்திற்கும் ஊற்றானவர். மத்தேயு நற்செய்தி இயல் 5 இறைவார்த்தை 48 உங்கள் விண்ணகத் தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவராய் இருங்கள் என்று உமது அன்பு திருமகன் வழியாக எமக்கு அழைப்பு விடுக்கிறவர் நீரே. பரிசுத்த தந்தையே, இதோ அனைத்து புனிதர்களின் விழாவை உவப்போடு கொண்டாடும் இந்நாளிலே தாய் திருச்சபைக்கு நீர் அருளிய பெரும் திரளான புனிதர்களின் திருக்கூட்டத்திற்காக நன்றி கூறி உம்மை துதிக்கின்றோம். இவர்களின் மாண்புமிக்க பிரசன்னம் ஒவ்வொரு புனிதருக்கும் ஒரு கடந்த காலம் இருந்தது, ஒவ்வொரு பாவிக்கும் ஒரு எதிர்காலம் இருக்கிறது என்ற உண்மைக்கு சாட்சியம் பகர்கின்றது. ஆண்டவரே, கிறிஸ்தவ சீடத்துவத்துக்கும் புண்ணிய வாழ்விற்கும் எடுத்துக்காட்டாக விளங்கும் இவர்களைப் போலவே நாங்களும் அவர்களின் முன்மாதிரியை முறையே பின்பற்றி இறை திருவுளம் பணிந்து நன்னெறி வாழ்வுக்கு முன்னுரிமை கொடுத்து இறை வார்த்தையின் ஒளியிலே திருச்சபையின் படிப்பினைகளை பிரமாணிக்கமாய் கடைபிடித்து வாழ்ந்து உம்மை முகமுகமாய் தரிசிக்க நீரே வரம் தாரும். அனைத்து புனிதர்களின் பரிந்துரை தோழமையில் உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.